வெல்கம் டு ஃபோக்கஸ் எஜுகேட் டிஎன்பிசி அகாடமி தமிழ் மொழி பாடத்தில் இன்றைய தலைப்பு குரு மாணவர். அதாவது கவிமணி தேசிய விநாயகர் பள்ளியுடைய குரு யாரு? சாந்தலிங்க தம்பிரான். பாரதியின் அரசியல் குரு பால கங்காதர திலகர். உடுமலை நாராயண கவி சங்கர்தாஸ் சுவாமிகள். வாணிதாசன் தொடக்க கல்வி பாரதிதாசன். மருதகாசிக்கு ராஜகோபால் ஐயர். ஆனந்தரங்கர் எம்பார். காரியாசன் மதுரை தமிழாசிரியர் மாக்காயினார். சீவகனுக்கு அச்சனந்தி. மறைமலை அடிகள் நாராயணசாமி பிள்ளை. பரிதிமார் கலைஞர் மகாவித்துவான் சபாபதியார். பரிதிமார் கலைஞர் வடமொழி கோவிந்த சிவனார். வையாபுரி புள்ள தமிழ் மறைமலை அடிகள். ராமன் வசிட்ட முனிவர். ஊவேசா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. வீரமா முனிவருக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்தவர் மதுரை சுப்ரதீப கவிராயர். உமரப்புலவர் எட்டயபுரம் கடிகை முத்து புலவர். வேதநாயக சாஸ்திரி சுபாஷ் பாதிரியார். பாண்டிய மன்னன் ஜீவகன் குரு சுந்தரமுனிவர். பாண்டிய மன்னன் ஜீவகன் தமிழ் அச்சனந்தி. பே சுந்தர பிள்ளை கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள். மூவலூர் ராமமிர்தம் அம்மையார் இசை நாட்டியம் சுயம்பு. அண்ணாவின் ஆங்கில பேராசிரியர் வரதராஜன். முத்துராமலிங்க தேவருடைய ஆசிரியர் குறைவர வாசித்தான் பிள்ளை. எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை தமிழ் இலக்கியம் தந்தை சங்கர நாராயணன் பிள்ளை. எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளைய தமிழ் இலக்கணம் மாணிக்க வாசகர் தேவகர். எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளைய வடமொழி சொல்லிக் கொடுத்தவர் பிளவன ஜோதிடர். திருவிக்கா தமிழ் கத்துக் கொடுத்தவர் கதிரை வேலர். ஈசான தேசிகர் மயிலேறும் பெருமாள். கா சச்சிதானந்தம் நவநீத கிருஷ்ண பாரதியார். தொல்காப்பியர் அகத்தியர். இந்திரா காந்திக்கு கிருபாலினி. பாவலேறு பெருஞ்சித்தனார் தலைமாணக்கர் பாரதிதாசன். வாசுப்பு மாணிக்கம் நாமு வெங்கடசாமி நாட்டார். ராமலிங்க அடிகளார் காஞ்சி மகாவித்துவான் சபாபதி முதலியார். ஜி போப்புக்கு தமிழ் கற்பித்தவர் ராமானுஜ கவிராயர். ஹெலன் கெல்லர் ஆசிரியர் அன்னி சல்லிவான். ஹெலன் கெல்லரின் மொழிபெயர்ப்பாளர் பாலி தாம்சன். தாயு மாணவர்களுடைய ஆசிரியர் மௌனகுரு. ஆறுமுக நாவலர் சுப்பிரமணிய உபாபதி. பாரதியாரின் ஆன்மீக குரு நிவேதிதா. பாரதியின் அரசியல் குரு பாலகங்காதர திலகர். பாரதியாரின் கடைசி சீடர் பொன்னடியான். மீனாட்சி சுந்தரனார் தந்தை சிதம்பரம். அயோத்தாச பண்டிதர் மயிலேறும் பெருமாள். மாம்பழ கவிசங்க நாவலர் தொடக்க கல்வி தந்தை முத்தையா. மாம்பழ கவிசங்க நாவலர் தமிழ் மாரிமுத்த கவிராயர். நீலாம்பிகை அம்மையார் தமிழ் இசை சொல்லிக் கொடுத்தவர் யாருன்னா அவருடைய தந்தை மறைமலை அடிகளார். ஓகேவா? இது தலைப்பு குரு மாணவர் என்ற தலைப்புல நம்ம பார்த்துருக்கிறோம். அடுத்த ஒரு தலைப்புல நம்ம மீண்டும் இதழ்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். தேங்க்யூ.